ஸ்ரீராதா வல்லப பிரஜபரா நட்டபர பக்தி வினோத ஆஸ்ரயா யசோமதி நந்தன பிரஜபர நாகர கோகுல ரஞ்சன கானா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மந்திரத்துக்கு ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி, புஷ்பம் மாதாஜி, சித்ரலேகா மாதாஜி, ஐ திங்க் 3 பேரு தான் இருக்கீங்க who are going for the இதுக்கு. நீங்க எல்லாருமே இனிமே ஒன்லி நீங்க அட்லீஸ்ட் 2 வீக்ஸ் வந்து கண்டினியூஸா வந்து குரு வந்தனம், குரு அஷ்டகம், சிஷ்டாஷ்டகம், அடுத்து துளசி ஆரத்தி பாடிடுவீங்க. அதுக்கப்புறம் நரசிம்ம ஆரத்தி உங்களுக்கு வரும் இல்லையா? அபராதங்கள் 10, திலகம் வைக்கக்கூடிய இது இல்லையா? அடுத்து போக ஆஃபரிங்கு, அதுக்கப்புறம் போகம் ஸ்வீகரிக்கிறது, இதெல்லாம் நீங்க ஃபிங்கர் டிப்ஸ்ல வரணும். வித் மீனிங்கோட தெரியும். இப்ப நீங்க மீனிங் படிச்சீங்கன்னா அது உங்களுக்கு மனப்பாடமா கண்டிப்பா. இப்ப நீங்க அத நீங்க படிச்சாதான் நீங்க யூ நீட் டு சிட் அண்ட் ஸ்டடி. இத நீங்க பண்ணாதான் நீங்க வந்து இப்ப இந்த எஃபர்ட் மீனிங் எல்லாம் சொல்லல. மீனிங் தெரிஞ்சுன்னா உங்களுக்கு ஈஸியா அது மேல உங்களுக்கு ஈடுபாடே வந்துடும். குருவின் மீது ஈடுபாடே வரும். தெரியுமா தாஜி? ஆனா சொல்ல தெரியாது. அதுதாங்க. இல்ல நீங்க கத்துக்கணும். சிஷ்டாஷ்டகம் கண்டிப்பா ஒரு பர்டிகுலர் இத வந்து கேப்பா. கண்டிப்பா சடன்னா வந்து கேட்கணும். இருங்க மாதாஜி சொல்றது மாதாஜி. இப்ப நாங்க 3 பேர் தான் பாக்கியா மாதாஜி. இல்ல 3 பேர் தான் இருக்கீங்க இங்க. மிச்சம் பேரெல்லாம் இன்னும் வந்து ஜாயின் ஆகல. நீங்க 3 பேர் தான் இருக்கு. ஆமா ஓகே. இன்னைக்கு ராதிகா மாதாஜி யாரோ 2 பேரோட பேசிருக்காங்க. அந்த 2 பேருமே இங்க இல்ல. ஓகே. நேத்து 2 பேர் கூட பேசினாங்க மாதாஜி. நேத்து எங்க அக்கா கிட்ட பேசிருக்காங்க மாதாஜி. ரெண்டு பேரா கூப்பிடுறாங்க மாதாஜி. ஒண்ணுமே கிளியர் ஆகலன்னு சொல்லிட்டாங்க. இங்கேயும் நீங்க கிளியர் பண்ணலன்னா நாங்க ஃபார்மே அனுப்ப மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி பெங்களூர் இஸ்கான் வந்து அவ்வளவு குவாலிட்டி டிவோட்டிஸே கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பேர் வந்துரும். அந்த இது மாயாப்பூர்ல அப்படிதான் ஆச்சு. ஐ திங்க் புஷ்ப மாதாஜி எல்லாம் வந்திருந்தாங்க. தே வுட் ஹவ் சீன் தட். அன்னைக்கு எப்படியா அர்ஜென்ட்டா எல்லாம் பண்ணி இல்லையா? நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் சரியா சொல்லாம கடைசியில ஒரு 4-5 பேர் வந்து ரிஜெக்ஷன் கூட ஆயிடுச்சு. ஏன்னா எதுக்கு இதெல்லாம் நம்ம சொல்ல வைக்கிறாங்க? அண்ட் ஐ காட் அப்ரிசியேஷன் ஃபார் இது சேத்துலட்சுமி மாதாஜி நீங்க நன்னா பண்றீங்கன்னு சொல்லிட்டு லலிதா மாதாஜி சர்டிபிகேட் கொடுத்தாங்க. அவங்க ஏன் தீட்சை எடுத்துக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. படிக்கிறாங்க மாதாஜி, தீட்சை படிக்கணும். ஆமா. சோ அதனால வந்து இன்னைக்கு நான் லலிதா மாதாஜி கிட்ட பேசியிருக்கேன். நீங்க கண்டினியூஸா இதை மட்டுமே தான் ரிவிஷன் பண்ணணும், வேற எதுவுமே பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். அவங்க மனப்பாடமா அது வித் மீனிங்கோட சொல்ற அளவுக்கு செய்யறதுக்கு அவங்க கிட்ட நான் ஆல்ரெடி ஐ ஹவ் ரிக்வெஸ்டட். ஓகே. நீங்க அந்த 7 to 8 ஆப்பர்ச்சுனிட்டியை உபயோகப்படுத்தி பக்தர்கள் கூட்டத்தோட சேர்ந்து பண்ணுங்களேன். உங்களுக்கு சுலபமா வந்துடும். நீங்க தனியா உட்காந்து எவ்வளவு படிச்சாலுமே அது அவ்வளவா உங்களுக்கு மைண்ட்ல நிக்காது. ஓகே. சோ அலாங் வித் டிவோட்டி அசோசியேஷன் யூ ஹாவ் டு பேசிக் இது இந்த ஸ்டாண்டர்ட் தான். நீங்க இந்த 18 கொஸ்டின்ஸ் எழுதிருக்கீங்க இல்லையா? அதுலதான் நீங்க என்ன எழுதிருக்கீங்களோ அதுல இருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. ஆன்சர் என்ன குருவனுடைய குரு தத்துவம்னா என்ன இதெல்லாம் கேட்பாங்க. சோ அது மாதிரி அதுல வந்து அந்த 18 லாஸ்ட் கொஸ்டின்ஸ் எழுதிருக்கீங்க பாருங்க. அதுல இருந்தா உங்களுக்கு குரு இதுல கேட்பாங்க. பாகவதத்துல வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோ படிச்சீங்களான்னு கேட்பாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் கேண்டோ படிச்சிருக்கீங்க. ஆனா அதுல உங்களுக்கு என்ன பிடிச்ச கேரக்டர் என்ன இதுன்னு கேட்பாங்க. சிலது ஏன்னா கொஸ்டின் அவங்களே ஸ்பெசிபிக்கா கூட கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் கேண்டோல பகவத்கீதையில ஏதாவது ஒரு ஸ்லோகம் அதெல்லாம் டெய்லி உங்களுக்கு ராதிகா மாதாஜி உங்களுக்கு ரிவைஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க இல்லையா? காலையில உங்களுக்கு ஸ்லோகா ரிசைட்டேஷன் எல்லாமே வந்து நடந்துட்டு தான் இருக்கு. இவ்வளவு 5 months பண்ணி கூட நம்ம எதுவுமே பண்ணலன்னா தென் வாட் இஸ் சர்வீஸ்? அதாவது வாட் எவர் வி ஹவ் ஸ்பெண்ட் டைம் வந்து அவ்வளவு எஃபெக்டிவே இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடும் இல்லையா? சோ ஐ டு அண்டர்ஸ்டாண்ட் ஏஜிங் கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கு. எல்லாமே எனக்கும் புரியுது, ராதிகா மாதாஜிக்கும் புரியுது. ஆனா இந்த கிளியரன்ஸுக்கு போறதுக்கு வந்து இந்த பேசிக் திங்ஸ் நீங்க மங்கள மாதாஜி இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணும். நீங்க ஷீ இஸ் 79 or I don't know, எனக்கு தெரிஞ்சு ஷீ இஸ்
அவங்க அதாவது ஒத்தையாவே வந்து எங்க இருந்து வந்தாங்க, மும்பைல இருந்து வந்து தீட்சை வாங்கிட்டு போனாங்க. ஓகே, அவங்க அந்த வைராகியத்தோட வந்து எல்லாமே அவங்களும் உங்கள மாதிரிதான். ஓகே, ஆல்சோ ஏஜ்டு. ஏஜெட் தான். அதனால வந்து ரேவதி மாதாஜி வந்திருக்காங்க நினைக்கிறேன். ரேவதி மாதாஜி, சீனியர் ரேவதி மாதாஜி. சோ பிரேமாராணி மாதாஜி அவங்க சப்மிட் பண்ணாங்களா? பிரேமாராணி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஐ டோன்ட் நோ. ஓகே, ஐ திங்க் இன்னும் இன்டர்வியூ ஆகலன்னு நினைக்கிறேன். மார்க் இன்டர்வியூ. நாலு பேருக்கு தான் ஆயிருக்கு மாதாஜி. எனக்கு தெரியாது. இன்னைக்கு மல்லிகா மாதாஜி, இன்னைக்கு அனுசுயா மாதாஜி, இன்னைக்கு நேத்து பத்மா மாதாஜி, இவங்க ரேவதி மாதாஜி. ஐ திங்க் சிவ மாதாஜி ஃபீட்பேக் கொடுத்தாங்க. தே ஹேவ் டு டூ மார்க் இன்டர்வியூ கிளியர் ஆகல அப்படின்னு சொல்லிட்டாங்க. நேத்து பண்ணது கிளியர் ஆகல அப்படின்றத சொல்லிட்டாங்க. இன்னைக்கு தான் இன்னும் பேசல. ஓகே, நீங்க இங்க கொஞ்சம் நீங்க பண்ணிட்டீங்கன்னாக்கா ஐ திங்க் பி விஜயகுமாரி மாதாஜி நீங்க நேத்து இருந்ததா உங்களுக்கு? இல்ல மாதாஜி, அவங்க அனுசுயா மாதாஜியும் பத்மா மாதாஜி. ஓகே, ஐ டோன்ட் நோ. ரெண்டு பேரை கூப்பிடுறாங்க மாதாஜி. ஓகே ஃபைன். ஓகே ஃபைன். ஐ திங்க் எல்லாருமே வந்து பண்ணிட்டு நீங்க யூ ஹாவ் டு ஐ வில் கெட் த இன்புட்ஸ் மாதாஜி கிட்ட இருந்து. மாதாஜி மத்தியானம் கால் பண்ணி சொன்னாங்க, ஐ எம் நாட் ஹாப்பி வித் திஸ். நியர்லி 5+ months நம்ம அதாவது பாத்தீங்கன்னா கண்டினியூஸா போயிட்டு இருக்கு. அண்ட் தென் தே ஆர் நாட் ஏபிள் டு டெல் சிக்ஷாஷ்டகம் அண்ட் தே ஆர் நாட் ஏபிள் டு டெல் த மீனிங். சம்சார தாவா வந்து ஒன்னு பாட சொல்லுவாங்க, இல்லைன்னா மீனிங் கேட்பாங்க. ஏதாவது ஒண்ணுதான். ஒண்ணு வந்து குருவந்தன் வந்து பாட சொல்லுவாங்க, இல்லைன்னா மீனிங் கேட்பாங்க. இல்லைன்னா வந்து சிஷ்டாஷ்டகம் வந்து பாட சொல்லுவாங்க. 4 lines தான், ஃபுல்லாவே கேட்கவே மாட்டாங்க. அவங்க கேட்கறது எல்லாமே வந்து ஏதாவது ஒரு ஸ்டான்ஸாவை வந்து எடுத்துட்டு இதை பாடுங்கன்னு சொன்னாக்கா அந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு அதுக்கு மீனிங் இல்லைன்னா பாடலை கேட்டு சில பேர் விட்டுருவாங்க. சில பேர் வந்து வெறும் மீனிங் மட்டும் சொல்லுங்கன்னு வாங்க. அதனாலதான் வித் மீனிங். வேற நீங்க நார்மல் ஜென்ரிக் பாடல் எல்லாம் பாடுறீங்க பாருங்க, அதெல்லாம் கண்டிப்பா கேட்கவே மாட்டாங்க. 100% கேட்க மாட்டாங்க. அது உங்களுடைய பக்திக்காக நீங்க செய்யறது. நோமின் விழா திலக் போடுறது கேட்பாங்க, போக ஆரத்தி கேட்பாங்க, அதுக்கப்புறம் வந்து எப்படி நீங்க அதை ஸ்வீகரிப்பீங்கன்னு கேட்பாங்க. ஸோ இதெல்லாமே உண்டு. ஸோ உங்களுடைய ஆல்டர் வந்து பார்க்கணும்னு நினைப்பாங்க, அங்க கிருஷ்ணர் இதெல்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத கேட்பாங்க. ஓகே, ஸோ அதுதான் மெயின் ஆல்டர்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதனால ரொம்ப முக்கியம் திலகம் போடணும். நீங்க இன்டர்வியூ கொடுக்கும்போது கண்டிப்பா திலகம் போட்டு கேட்டாங்க. எனக்கு கொஞ்சம் அந்த சீரியல் படி அந்த நேம்ஸ் சொல்ல முடியல, அது கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டேன். அது நீங்க டெய்லி போட்டுட்டே வரும்போது கேசவாய நாராயணாய மாதவாய கோவிந்தாய விஷ்ணுவே மதுசூதனாய திரிவிக்ரமாய வாமனாய ஸ்ரீதராய ரிஷிகேஷாய பத்மநாபாய தாமோதராய வாசுதேவாய நீங்க டெய்லி பண்ணாதான் வரும். நேரா 4, ரைட்ல 3, லெஃப்ட்ல 3, பின்னாடி அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். எங்க அக்கா கூட கண்ணாடிக்கு முன்னாடி எழுதி ஒட்டி வச்சுக்கோ. ஒரு சில நேம்ஸ் பிளேஸ் ஞாபகம் இருக்கு, ஆனா அத நீங்க டெய்லி என்ன பண்ணுங்க, தண்ணியில எடுத்துக்கோங்க. நீங்க நாமத்தை வேணா இங்க மட்டும் போட்டுட்டு கூட தண்ணி எடுத்துக்கோங்க. கையில தண்ணியில எடுத்துட்டு வயிறாண்டு இங்கெல்லாம் வச்சுட்டே சொல்லிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது பிராக்டிஸ் வந்துரும் மாதாஜி. அவ்வளவுதான். நீங்க எல்லாம் டீச்சர்ஸ் இல்லையா, யூ நோ ஹவு டு டூ இட். நான் உங்களுக்கு சொல்ல சொன்னாங்க, சொல்லிட்டேன். அவங்களே பெர்ஃபெக்ட் அப்படின்னு சொன்னாங்க. 2 ஸ்லோகம் சொல்ல சொன்னாங்க, 2ம் சொல்லிட்டேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு இல்லையா? சோ அதனால அது ஏன் டெய்லி பாடிட்டு இருக்கீங்க? அப்ப நீங்க லலிதா மாதாஜி கிட்ட நீங்க மத்தியானம் நான் பேசியிருக்கேன். சோ அதனால நான் இன்னைக்குல இருந்து உங்களுக்கு வந்து ரெக்கார்டிங்கே இருக்காது, ஜஸ்ட் உங்களுக்கு ரிவிஷன் தான். சோ குரு வந்தனம், குரு அஷ்டகம், சிக்ஷ்டாஷ்டகம், அதுக்கப்புறம் வந்து துளசி ஆரதி, அடுத்து வந்து நரசிம்ம ஆரதி, அதுக்கப்புறம் 10 offenses. இதுதான் மெயின். நீங்க இதெல்லாம் நீங்க வந்து ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்கணும். சரியா செய்யலன்னா கொடுக்க மாட்டாங்களா மாதாஜி? எனக்கு தெரியாது. நீங்க எப்படி அவங்க கிட்ட ஆன்சர் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல. இப்ப மார்க் இன்டர்வியூல நீங்க இன்னும் கிளியர் ஆகல. அதனால இன்னொரு வாட்டி மார்க் இன்டர்வியூ பண்ணாதான் நான் இங்க எல்லாரும் கிளியர் பண்ணாதான் நான் அனுப்புவேனே. நான் ஃபார்ம்ஸ் இல்லைன்னா அனுப்ப மாட்டேன். ஏன்னா that will give a very bad impression for Mangalore ISKCON. I don't want to do that. ஓகே, நீங்க எல்லாம் கிளியர் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் அனுப்புறேன். அது வரைக்கும் நான் அனுப்ப மாட்டேன். ஹரே கிருஷ்ணா. அதான் இன்னொரு நாள் நான் உங்களுக்கு திருப்பி டெஸ்ட் வைப்பேன் அப்படின்னு பண்ணுவாங்க சொன்னாங்களா? அதுக்குள்ள நீங்க எல்லாம் ரிவிஷன் I will obey her.
ஷுவர் யூ ஆர் கிரேட் ஒபீடியன்ட் ஸ்டூடெண்ட். அதனால நீங்க அதை வந்து கிளியரா பண்ணிக்கோ. சரியா? எனக்கு சொன்னாங்க போன் பண்ணி, அதே வேற பயமா இருந்தது மாதாஜி. ஐயோ நம்ம போயிட்டு வேஸ்டா போயிடுவோம். பயப்படவே கூடாது. பயப்படவே வேண்டாம். எதுக்கு நீங்க பயப்படணும்? see if you have the confidence, கிருஷ்ணர் மேல கான்பிடன்ஸ் போட்டு நீங்க உங்களுடைய எஃபர்ட்டை போடுங்க. அவ்வளவுதான். ரிமைனிங் எல்லாம் அவரே பார்த்துப்பாரு. ஸோ யூ ஷுட் ஆல்வேஸ் திங்க். ஸோ யூ புட் யுவர் எஃபர்ட். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க எங்கேயாவது விட்டா கூட அதாவது அவங்க அந்த இன்டர்வியூ பண்றவங்களே உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. பட் இஃப் யூ ஆர் நாட் அட் ஆல் டெல்லிங், எதுவுமே தெரியாம பேந்து நின்றுட்டாக்கா அவங்களால கூட ஹெல்ப் பண்ண முடியாது இல்லையா? ஸோ 1 or 2 கொஸ்டின்ஸ் வந்து மிஸ் ஆயிட்டா அது ஒரு பெரிய விஷயம் இருக்காது. மேஜரா நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம்னா அவங்க கிளியர் பண்ண மாட்டாங்க. தே வில் ஹோல்ட். ஃபெயில் எல்லாம் பண்ண மாட்டாங்க. இன்னும் நல்லா நீங்க படிச்சுட்டு வாங்க, இன்னும் 2-3 மாசம் கழிச்சு உங்களுக்கு இன்டர்வியூ எடுக்கிறேன்னு சொல்லிடுவாங்க. அவ்வளவுதான். நத்திங் there is no. It is only award and reward தான். ஓகே, நத்திங். there will be time. வரலன்னு சொல்றாங்க மாதாஜி. எப்ப படிக்கிறது? நமக்கு டைம் இருக்கிறப்ப நம்ம படிக்கலான்னு மியூசிக் கிளாஸ்க்கு வரல அப்படிங்கிறாங்க. பாருங்க இப்ப சொல்றாங்க அங்க வரல இங்க வரல அப்படிங்கிறாங்க மாதாஜி. இப்ப நமக்கு இது காலையில 10:30 மணிக்கு அது முடிச்சுட்டு ஏதோ ஒண்ணு செஞ்சு வச்சுட்டு திருப்பி இப்ப உட்கார்ந்தா கரெக்ட் கண்டினியூஸா 3 கிளாஸ் இருக்கு மாதாஜி. இத முடிச்சுட்டாக்கா அப்புறம் ராத்திரி ஆயிடுது. காலையில 3 மணிக்கு எந்திரிக்கிறோம். டயர்டா இருக்கு மாதாஜி. அப்ப கொஞ்சம் சீக்கிரம் தூங்கிதான் படிக்கவே டைம் இல்ல. பாட்டு கிளாஸுக்கு வரல, அதுக்கு வரல அப்படின்னு யாரு பாட்டு கிளாஸ்க்கு வரலன்னு யாரு பாட்டு கிளாஸ்க்கு மத்தியானமா அசைன்மெண்ட் வேற எழுதணும், அசைன்மெண்ட்டுக்கு வேற பாக்கணும். கொஞ்சம் டைமே இல்லாத மாதிரி தோணுது மாதாஜி. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். உடம்பு கொஞ்சம் வீக்கா போயிடுச்சு மாதாஜி. சுறுசுறுப்பா வேலை செய்ய முடியல, டைமே இல்ல. வருது அது கொஞ்சம் நீங்க என்னோ அண்ட் ஈஷோ எழுதும்போது சொன்னீங்க என்னோட எல்லாம் நாங்க எழுதிருக்கோம். என்னோட ப்ராப்ளமே கிடையாது. எக்ஸாம் கூட அப்புறம் தான் மாதாஜி. இப்போதைக்கு இந்த இதுக்கு இனிஷியேஷனுக்கு என்னவோ அதை பார்க்கணும் அப்படின்ட்டு தான் நானும் அதை எடுக்கிறேன். இல்லாட்டி இந்த பாட்டெல்லாம் இன்னைக்குதான் எழுதி வச்சேன் மாதாஜி. நோட்டுல எல்லாம் அப்படியே போன்லயே. 3 மணிக்கு கிளாஸஸ் உங்களுக்கு வந்து முடியலன்னா ஐ வில் இன்ஃபார்ம் மகாலட்சுமி மாதாஜி டு ஹோல்ட் ஃபார் சம் டைம். ஆமா மாதாஜி. கொஞ்சம் இந்த இன்டர்வியூ முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் எங்களுக்கு ஃப்ரீயா டைம் வேணும் மாதாஜி. நிறைய படிக்க. ஓகே, ஃபைன் ஃபைன், நோ இஷ்யூஸ் ஆக்சுவலி. ஓகே, தென் ஐ வில். அந்த குழந்தைகள் அவ்வளவு சின்சியரா சொல்லி தர்றாங்க. எங்களால அவங்களோட போகும். நோ ப்ராப்ளம். உங்களால அட்டெண்ட் பண்ண முடியலன்னா யூ கேன் ஸ்டாப். யார் அட்டெண்ட் பண்ண சேதுலட்சுமி மாதாஜி இருக்காங்க, she can attend. அவங்க இனிஷியேஷன் எடுக்கல. இனிஷியேஷன் எடுக்கிறவங்களுக்கு தான் உங்களுக்கு கஷ்டம். ரெகுலரா போறாங்க. ஆமா மாதாஜி. இனிஷியேஷன் கொஞ்சம் முடியவில்லை, அப்புறம் நாங்க கண்டினியூ பண்ணிக்குவோம் மாதாஜி. தப்புக்கு இது இல்ல எங்களுக்கு. இனிஷியேஷன் வந்து டில் டெம்பிள் வரைக்குமே உங்களுக்கு டெம்பிள் இனாகுரேஷன் வரைக்குமே இருக்கும். அதனால அதை நினைச்சிட்டு உட்கார்ந்து இருந்தீங்கன்னாக்கா நீங்க வந்து பாடல்கள் எதுவுமே கத்துக்க முடியாது. புரியுதுங்களா? See, if you want, we can hold something. Anyway, இந்த வாரம் உங்களுக்கு இந்த வாரம் இது இன்டர்வியூ முடிக்கிற வரைக்கும் மாதாஜி. நீங்க வந்து இப்ப வந்து 14th சாப்டர் வரைக்கும் வந்தாச்சு என்னோட இல்லையா? சோ அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து இன்னொரு அடுத்த வாரம் நான் மேக்ஸிமம் முடிக்க பாத்துருவேன் நான். அதுக்கப்புறம் உங்களுக்கு இது பக்தி சாஸ்திரி கிளாஸ் கூட கிடையாது. வில் நாட் ஹேவ் பக்தி சாஸ்திரி கிளாஸ். ஓகே, நீங்க உட்காந்து படிச்சுக்க வேண்டியதுதான். சோ எக்ஸாம் நீங்க ஜூன் எப்ப, நீங்க இன்னும் யாருமே சொல்லல எக்ஸாம் எப்ப எழுதுறேன்னுட்டு. அதனால வந்து நீங்க அதையும் என்ன டிஃபைன் பண்ணணும். நீங்க அது கூட ஒதுக்கி வச்சுட்டோம் மாதாஜி. இப்ப இனிஷியேஷனுக்கு தான் மாதாஜி இன்டர்வியூக்கு நல்லா சொல்லணும்னு அதுக்குதான் நம்ம இப்ப நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. பண்ணுங்க, நோ இஷ்யூஸ். அது நீங்க டெய்லி ஒரு சும்மாவே சமையல் பண்ணும்போது அந்த பாட்டெல்லாம் பாடிட்டே அப்படிதான் மாதாஜி இதுல போட்டுட்டு தான். இதுக்காக நீங்க வந்து பிரத்யேகமா நீங்க ட்ரை பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இட்ஸ் எ சாங் இல்லையா? நீங்க கண்டினியூஸா 10 நாள் பாடுங்களேன். உங்களுக்கு படிக்கணும். மீனிங் அது என்ன மாதாஜி? நீங்க சமஸ்கிருதமே எக்ஸாம் எழுதிருக்கீங்க. நீங்களே அப்படி சொன்னா அப்ப நான் சேதுலட்சுமி மாதாஜி என்னன்னு கேட்பேன் நானு. பாவம் அவங்க படிக்கல, நானும் படிக்கல சமஸ்கிருதம் எல்லாம். நானு எக்ஸாமும் எழுதல. அப்புறம் எப்படி? சோ இதெல்லாம் ஒன்னும் கஷ்டமே கிடையாது உங்களுக்கு. ஓகேங்களா மாதாஜி? நான் நெக்ஸ்ட் டைம் தீக்ஷா எடுத்துருவேன் மாதாஜி. இப்ப மிஸ் பண்ணிட்டேன். ஆயிடுச்சு மாதாஜி. ஆனா நெக்ஸ்ட் டைம் பண்ணுவேன். ஆனா நான் ரெகுலரா படிச்சிட்டு இருக்கேன் மாதாஜி. தீக்ஷா எடுக்காட்டாலும் ஐ அம் இன் ரெகுலர் கோர்ஸ் ஸ்டடி. இப்ப நீங்க எழுதி நீங்க சப்மிஷன் பண்ற மாதிரி இருந்தா பண்ணுங்க. எனவே இவங்க எல்லாம் முடிக்கிறதுக்கு அடுத்த வாரம் ஆயிடும்.
நீங்க சப்மிட் பண்ற மாதிரி இருந்தா பண்ணுங்க, நான் அனுப்பிச்சு விடுறேன். ஃபார்ம் ஃபில்அப் Okay. பண்றதுதான் நீங்க பண்ணணும், வேற ஒண்ணும் இல்ல. நீங்க நான் என் ஃபார்ம் ஆமா. எல்லாம் பண்றவங்களுக்கு கொடுத்துட்டேன் மாதாஜி. எல்லா ஃபார்மையும் நான் பண்ணலன்னே பிரிண்ட் அவுட் தெரியாதவங்களுக்கு என் ஃபார்ம் எடுத்துக்கங்க எல்லாம் திருப்பி. கொடுத்துட்டேன். அது ஒண்ணு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நீங்க என்ன பண்ணுங்க எடுத்துட்டு ஃபர்ஸ்ட், அப்புறம் பண்ணிட்டு நீங்க சப்மிட் பண்ணுங்க, அடுத்த வாரம் கொடுங்க. ஓகே, நிதானமா ஃபில் ஃபார்ம் பண்ணிட்டு நெட்ல கொடுங்க. போட்டாவே வந்துருது மாதாஜி உங்களுக்கு கூகுள். பாருங்க புஷ்பா மாதாஜி எவ்வளவு அட்வான்ஸா சொல்லிட்டு இருக்காங்க. மாதாஜி கேட்டுக்கோங்க நான் மாதாஜி. உங்களுக்கு அனுப்பட்டா? நான் அனுப்பி வைக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்கிட்ட எந்த மாதாஜி இப்ப ஃபார்ம் நான் ஹைதராபாத்ல இருக்கிறேன் மாதாஜி. ட்ரீட்மெண்ட்டுக்காக எங்க வந்திருக்கிறேன் இருந்தா மாதாஜி. என்ன நீங்க ஆஹா. நான் அன்னைக்கு இருந்து சொல்லிட்டு இருக்கேன் மாதாஜி. அவங்க அழகா பாடுறாங்க. ஆனா பாட்டு கிளாஸ்க்கு ஆரம்பத்துல இருந்து போடுறதுனால ஐயோ, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்படின்லாம் இல்ல மாதாஜி. என்னை விட எக்ஸ்பர்ட் நிறைய பேர் இருக்காங்க மாதாஜி. ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்றேன் மாதாஜி. நோ சரி நோ சரி. இஷ்யூஸ், நீங்க ஃபில் பண்ணி கொடுக்கறதுனா கொடுங்க. ஸ்டில் வி ஹேவ் த ஆப்ஷன். ஏன்னா நான் யாருமே உங்களுக்கு கன்ஃபார்ம் ஃபார்ம் பண்ணல. நான் உங்களோட வேணா அனுப்புறேன் மாதாஜி. சரி, ஹரே கிருஷ்ணா. எல்லா டிவோட்டிஸ்க்கு நான் யாரெல்லாம் இனிஷியேஷன் சப்மிட் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னாக்கா, நீங்க காலையில சமைக்கும் பொழுது, மத்தியானம் சமைக்கும் பொழுது, சாயந்தரம் சமைக்கும் பொழுது ஸ்பிளிட் அப். காலையில ஒரு 2 சாங், மத்தியானம் ஒரு 2 சாங், ஈவினிங் ஒரு 2 சாங் பாடிண்டே வாங்க. கேட்டுண்டே பாடினோம்னா ஒரு வாரத்துல அது உங்களுக்கு ஃபிங்கர் டிப்ஸ்ல வந்துரும். நீங்க எவ்வளவு ஃபோக்கஸ் பண்றீங்களோ அதுக்கப்புறம் எப்பயாவது உட்கார்ந்து நீங்க அதனுடைய மீனிங் என்ன, ஓகே இதனுடைய சாராம்சம் இதுதான் அப்படிங்கறத ஒரு 10 வாட்டி படிச்சீங்கன்னா வந்துருது. ஸோ இன்டர்வியூக்கு வந்து இங்க மார்க் இன்டர்வியூ கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அங்க எப்ப இன்டர்வியூ வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப நீங்க ஜஸ்ட் ஒரு 2-3 நாள் உட்காந்து ரீஃப்ரெஷ் பண்ணி பாடலுக்கு மட்டும் டெய்லி போயிட்டே இருக்கணும். அதை வந்து நிறுத்தக்கூடாது. நீங்க ஒன்லி மீனிங் மட்டும் அப்ப கிட்ட வரும்போது படிச்சுக்கோங்க. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இது நிஜமாவே நேத்து சார். மாதாஜி வரைக்கும் ஒரு நான் ஒரு நம்பிக்கையா ஒரு இருந்தேன் வாரம் மாதாஜி. டைம் கொடுங்க இன்னையில இருந்து மாதாஜி. எனக்கு கொஞ்சம் படிச்சுட்டு பயமா வரதுக்கு. இருக்கு மாதாஜி. என்னமோ இது பண்ண நான் அந்த இதுலதான் கொஞ்சம் விட்டுட்டேன் மாதாஜி. அந்த இப்ப கூட நீங்க டெய்லி பாடிண்டே இருங்க மாதாஜி, வந்துரும் அது. புரியுதுங்களா? how far you are involved in that, அதுதான் ரொம்ப இந்த முக்கியமே. பாட்டு வராதனாலதான் மாதாஜி எனக்கு எல்லாமே வர மாட்டேங்குது. வரும் பாடலனாலும் பரவாயில்ல. நீங்க சிஸ்டாசனம் வந்து சேதோதர்பண மாஜனம் இப்படி சொல்லலாம், சேதோதர்பண மாஜனம் இப்படி இழுக்கலாம். நீங்க அது ஒன்னும் நம்ம எப்படி எடுத்துட்டு போறோமோ அப்படிதான் மாதாஜி. ஓகே, இஃப் யூ டோன்ட் ஃபீல் லைக் சிங்கிங், நோ இஷ்யூஸ். அப்படியே வந்து ஸ்லோகம் வாசிக்கிற மாதிரி வாசிச்சிருங்க. அது ஒன்னும் தப்பே. உங்களை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு அது தெரியுமான்னு தான் பாப்பாங்களே தவிர நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? எந்த மெட்டோட சொல்றீங்க அப்படின்னு யாருமே பார்க்க மாட்டாங்க. ஒன்லி 4-5 லைன்ஸ் தான் உங்களை கேட்பாங்க. ஏன்னா அவங்களே அந்த 4-5 லைன்ஸ் ஒவ்வொன்றுலையும் கேட்கறதுக்கு அவங்களுக்கு 3/4 மணி நேரம் ஆயிடும். அதனால வந்து they will not see all those things. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம இந்த 43வது சாப்டர் பார்க்கலாம் இன்னைக்கு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நாராயண ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகை சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. விக்டோரியா மாதாஜி வந்திருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. இல்லையா? ஓகே, மாதாஜி யாராவது 42 முடிச்சிட்டோமா மாதாஜி? முடிச்சிட்டுமே. நான் பண்ணனே 43. விக்டோரியா 43. மாதாஜி வரல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஓகே, மாதாஜி. அவங்களுக்கு என்ன கொஞ்சம் மெசேஜ் பண்ண சொல்லுங்க மாதாஜி. ஓகே, பேச சொல்லவா மாதாஜி? நானும் போட்டு பாக்குறேன், அவங்க எடுக்கல. என்ன இல்ல கால் பண்ண வேண்டாம், சொல்லுங்க. எனக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ண சொல்லுங்க. ஓகே, ஓகே அவங்களுக்கு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுக்கலான்னு இருக்கேன், அதனால. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. சோ நான் போட்டு- இந்த ஸ்லோகம், இந்த 43வது சாப்டர் வந்து எதை பத்தி குறிக்கிறதுனா, கில்லிங் ஆஃப் த எலிஃபென்ட், குவலய பீடா. ஓகே, சோ இப்போ பலராமரும் கிருஷ்ணரும் எங்க இருக்காங்க? மதுராவுல இருக்காங்க இல்லையா? சோ அந்த மதுராவை அவங்க வந்து சுத்தி, அந்த நகரத்தை வந்து சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. சோ அப்போ இந்த யானைய வந்து அவங்க வதைக்க போறாங்க. அத பத்தி தான் இந்த இடத்துல நாம படிக்க போறோம். எஸ், சேதுலட்சுமி மாதாஜி வாசிங்க.
என்கிட்ட புக்ஸ் இல்ல மாதாஜி, எப்படியே ஹேண்ட் ரைஸ் ஆயிடுச்சு மாதாஜி மாதாஜி. நான் வாசிக்கிட்டேன் மாதாஜி. ஆமா ஹரே வாசிக்க கிருஷ்ணா. மாதாஜி, மழை என்கிட்ட 2 புக்ஸ் இல்ல நாளாவே மாதாஜி. மழை ஒரு மாதாஜி. நிமிஷம் ஹரே ஒரு கிருஷ்ணா. நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இங்கிலீஷ்ல ஹரே கிருஷ்ணா. வாசிக்கவா மாதாஜி இல்லாட்டி? இல்ல வேண்டாம் இருங்க, இது தமிழ்லயே வாசிக்கட்டும். சோ எஸ் புஷ்ப மாதாஜி வாசிங்க. கொஞ்சம் வெளிச்சம் இப்பதான் இருக்கு, கரண்ட் இல்ல மாதாஜி. நான் வாசிக்கிறேன் அப்படியா? மாதாஜி. நான் வெளிச்சம் படிக்கிறேன் இருக்கிறப்பவே மாதாஜி. வெளிச்சம் யாரு இருக்கிறப்பவே வாசிக்கிறேன் மாதாஜி. யார் கொஞ்சம் யார் வாசிக்கணும்னு நினைக்கிறாங்களோ கையை உயர்த்துங்க, நம்ம ஒரு நான் நான் உயர்த்தி புக்ஸ் இருக்கேன் எடுத்துட்டு வரல மாதாஜி. மாதாஜி, ஹைதராபாத் வந்திருக்கேன், புக்ஸ் எடுத்துட்டு வரல மாதாஜி. நோ ஹரே ப்ராப்ளம். கிருஷ்ணா மாதாஜி. நான் எடுத்துட்டு உயர்த்தி வரும்போது இருக்கேன் வாசிங்க. மாதாஜி. 45. இருங்க இருங்க இருங்க. Okay, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. ஜனி கம்சன் வதம் மாதாஜிங்களா? ஜானி ஆமா மாதாஜி தானே? மாதாஜி. வாசிங்க வாசிங்க. படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே இருங்க, கிருஷ்ணா புஷ்ப மாதாஜி. மாதாஜி ஒரு 2 பாராகிராஃப் வாசிட்டோம், அதுக்கப்புறம் நீங்க வாசிங்க. ஓகே சரிங்களா? மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே மாதாஜி கிருஷ்ணா. 43 வாசிட்டோம்ல மாதாஜி. 43. 40. ஓகே. 40. குவலாய பீட யானையை கொல்லல். காலையில் நீராடி மற்ற கடன்களை முடித்துவிட்டு கிருஷ்ணரும் பலராமரும் தயாராக இருந்தபோது, சரிதான மாதாஜி, எஸ். மல்யுத்த களத்தில் ஒலித்த பறைகளின் ஓசை அவர்களின் காதில் விழுந்தது. உடனே அவர்கள் வேடிக்கை பார்க்க அவ்விடத்துக்கு புறப்பட்டு சென்றார்கள். மல்யுத்த களத்தை அவர்கள் அடைந்த போது அங்குள்ள வாயிலில் குவலய பீட என்ற மாபெரும் யானை ஒன்று நிறுத்தப்பட்டிருந்ததை கண்டார்கள். பணியாட்கள் யானையை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். வழியை மறைக்கும்படியாக வேண்டுமென்றே காவலர்கள் யானையை நிறுத்தி இருந்ததை கிருஷ்ணர் கண்டார். காவலர்களின் நோக்கத்தை உணர்ந்த கிருஷ்ணர் யானையை தாக்குவதற்கு முன்பாக தம் உடைகளை இறுக்கிக் கொண்டார். பின்னர் மேகம் போல கர்ஜிக்கும் குரலில் யானையின் காவலனிடம் பேசினார். கயவனே, வழியை மறித்தால் உன்னையும் உன் யானையையும் யமலோகம் அனுப்புவேன். கிருஷ்ணரால் அவமதிக்கப்பட்ட காவலன் கோபமடைந்து ஏற்கனவே திட்டமிட்டு இருந்தபடி அவரை தாக்கும்படி யானையை ஊக்கினான். தவிர்க்க முடியாத மரணத்தை போல் யானை கிருஷ்ணரை நோக்கி முன்னேறியது. அவரை நோக்கி விரைந்து வந்து துதிக்கையால் அவரை பிடிக்க முயற்சித்தது. ஆனால் கிருஷ்ணர் வெகு சாமர்த்தியமாக யானையின் பின்பக்கம் சென்று தப்பித்துக் கொண்டார். தன் துதிக்கைக்கு அப்பால் பார்க்க முடியாத யானையால் பின்பக்கம் ஒழிந்திருந்த கிருஷ்ணரை காண முடியவில்லை. என்றாலும் அவரை பிடிக்கும் நோக்கத்துடன் துதிக்கையால் துழாவியது. மீண்டும் கிருஷ்ணர் விரைவாக இடம் மாறி யானையின் பிடியிலிருந்து தப்பினார். இம்முறை அவர் யானையின் வாயை பிடித்து இழுத்தார். மிகுந்த பலத்துடன் இழுத்ததால் கருடன் பாம்பை இழுத்து செல்வது போல் கிருஷ்ணர் யானையை சிறிது தூரம் இழுத்து சென்றார். கிருஷ்ணர் தம் சிறு வயதில் கன்றுகளை வாளை பிடித்து இழுத்தது போல் யானையையும் வாளை பிடித்து இப்படியும் அப்படியும் இழுத்தார். பின்னர் அவர் யானையின் முன்புறம் சென்று அதன் தாடையில் பலமாக அடித்தார். அடித்த பின் அவர் மீண்டும் யானையின் பார்வையிலிருந்து மறைந்து அதன் பின்புறமாக சென்று கீழே குனிந்து அதன் கால்களிடையே புகுந்து அதை தடுமாறி விழச் செய்தார். அவ்வாறு செய்துவிட்டு கிருஷ்ணர் உடனே விலகி கொண்டார். அவர் கீழேயே இருப்பதாக எண்ணிய யானை அவர் கொல்லும் நோக்கத்துடன் கொம்பை அவர் மீது பாய்ச்சியதாக எண்ணிக்கொண்டு தரையில் ஆழமாக செலுத்தியது. யானை மிகவும் அலைக்கழித்து கோபமுற்றிருந்தாலும் அதன் பாகன் அதை மேலும் விரட்டினான். யானை மதம் கொண்டு கிருஷ்ணரை நோக்கி ஆவேசத்துடன் பாய்ந்தது. கிருஷ்ணர் யானையின் துதிக்கையை பிடித்து இழுத்தார். யானையும் பாகனும் கீழே விழுந்த போது கிருஷ்ணர் யானையின் மீது தாவி குதித்து ஏறி யானையையும் பாகனையும் கொன்றார். யானையை கொன்ற பிறகு கிருஷ்ணர் அதன் ஒரு தந்தத்தை எடுத்து தன் தோளின் மேல் வைத்துக் கொண்டார். வியர்வை துளிகளும் யானையின் இரத்த துளிகளும் அவரின் மேனியை அழகு செய்ய கிருஷ்ணர் ஆனந்தமயமாக காட்சியளித்தார். பின்னர் அவர் மல்யுத்த களத்தை நோக்கி விரைந்தார். பலராமர் யானையின் மற்றொரு தந்தத்தை எடுத்து தன் தோளின் மீது வைத்துக் கொண்டார். நண்பர்களான ஆயர்குல சிறுவர்கள் புடைசூழ மல்யுத்த களத்தினுள் பிரவேசித்தார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப அற்புதமான விளக்க உரை இது இல்லையா? சோ காலையில எழுந்து இருவருமே வந்து நல்லா குளிச்சு முடிச்சு நல்லா ஆடைகள் அணிந்து கொண்டு சோ இன்னும் வந்து அவங்க ரெடி ஆயிட்டே இருக்கும் பொழுது வெளியில வந்து அந்த பறை சாற்றக்கூடிய அந்த சப்தத்தை வந்து கேட்கிறார்கள் இல்லையா? சோ அப்ப மல்யுத்த போட்டிக்கு அறிவிப்பு அது.
சோ இனிமே அந்த மல்யுத்த போட்டி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்காக அது ஆரம்பிக்க போவதால் அந்த சங்கு என்பது அவங்களுக்கு கேட்குது. அதனால அவங்க 2 பேருமே என்ன பண்றாங்க, அந்த மல்யுத்தம் நடக்கக்கூடிய இடத்தை நோக்கி விரைகிறார்கள். அங்க போகும்பொழுது அங்க குவலய பீதா அப்படிங்கிற ஒரு யானை வந்து அந்த யானை பாகனும் வந்து வழியை மறித்து கொண்டு நின்று கொண்டிருப்பதை கண்டார்கள். அது வேணுமென்னே நின்று இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப்லயுமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அப்டக்கல் இல்லையா? சோ இதுல இருந்து நமக்கு கூட என்ன தெரியணும்னா, நம்ம வாழ்க்கையில எத்தனையோ தடை கற்களை எல்லாம் நம்ம தாண்டி வந்திருக்கோம். ஒவ்வொரு அடியுமே நமக்கு வந்து தடை கற்கள் உண்டு இல்லையா? ஒன்று நமக்கு சங்கடமா இருக்கலாம், இல்ல நமக்கு இதை தாண்டி போகக்கூடிய ஒரு பாதையே என்ன பண்றது அடுத்த நிமிஷம் அப்படிங்கிறது தெரியாத ஒரு சூழ்நிலையிலயும் இருப்போம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் நாம கண்டிப்பா பார்க்கின்றோம். இங்க இதெல்லாமே பௌதிக உலகத்துலதான் நமக்கு இந்த மாதிரியான நிலைகள். இதெல்லாம் மேன்மேடு திங்ஸ் தான் இல்லையா? அதாவது இங்க கம்சன் வந்து ஒரு நிலையிலுமே வந்து அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தடை கற்களை வந்து ஏற்படுத்தி கொண்டே வருகிறார். சோ தட் அவனிடத்தில் அணுகாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் அவன் வந்து பாதுகாத்து கொள்ளணுமோ அந்த மாதிரி செயல்கள் எல்லாம் அவன் செய்த வண்ணமே இருக்கான். சோ போன அத்தியாயத்துல கூட நம்ம படிச்சோம் இல்லையா? அந்த அம்பு வில்லு, அந்த வில்லை வந்து வளைத்தது, இதெல்லாம் நம்ம போன அத்தியாயத்துல படிச்சோம். அது யாராலுமே அது வந்து அதாவது உடைக்கவே முடியாது. அப்படிப்பட்டதை வந்து சர்வசாதாரணமா வந்து கிருஷ்ணர் வந்து உடைத்தெறிந்தார். அதுவே உடைந்து அவ்வளவு பெரிய சப்தத்தை கேட்டு அவனுக்கு வந்து அவனுடைய ஹிருதயமே வந்து பயம் வந்தது. யாருக்கு? கம்சனுக்கு. தன்னுடைய மரணம் நெருங்கி விட்டது அப்படிங்கிற உணர்வு வந்து அவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. அதே மாதிரிதான் இங்கேயும் வந்து அடுத்த ஸ்டெப். ஏன்னா இப்ப மல்யுத்தத்துல இவங்களை எல்லாருமே வெல்லணும், அவங்கள 2 பேருமே சிறு பிள்ளைகள் தானே, அவங்களை கொன்று விடலாம் அப்படிங்கிற ஒரு இதுலதான் இருமாப்புலதான் வந்து யாரு? கம்சன் இருக்கிறது. மேலும் அவனுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணக்கூடியவங்கள சானூரா இல்லையா? சோ அவங்க எல்லாருமே அவங்க எல்லாம் கூட வதைக்கப்பட்டார்கள் இல்லையா? போன அத்தியாயத்துல நம்ம படிச்சோம் இல்லையா? சோ அப்படி இதுக்கு மேல நமக்கு வந்து வேற வழி கிடையாது, we have to face அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு அவன் வந்து விட்டான் கம்சன். ஆனாலும் அவனால எவ்வளவு தடை கற்களை வந்து ஏற்படுத்த முடியுமோ அவ்வளவுமே அவன் செய்யறான். அதனால்தான் பகவான் வந்து இந்த இடத்துல இது பர்பஸா தான் செய்திருக்காங்கன்றது அவர் புரிஞ்ச போது அவரும் வந்து உனக்கும் இந்த யானைக்குமே இருவருக்குமே வந்து மரணம், டெத் பர்சனிஃபைடு, அதாவது பாத்தீங்கன்னா மரணமாக நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற ஐ வில் சென்ட் யூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அவனுக்கு வந்து பயங்கரமான கோபம் வருது. அதனால யானையை விட்டு அவன் என்ன பண்றான்? ஏவுகின்றான். சோ யானைய வந்து ரொம்ப அதாவது அவங்கள தாக்குன்னு சொல்லிட்டு. சோ அந்த யானையுமே வந்து நிறைய இடத்துல லீலைகள் எல்லாம், கண்ணனுடைய லீலைகள் எல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது எல்லாமே டைரக்டாக வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்த உடனே நிகழ்ந்திருக்காது. அவங்கள அலைக்கழித்து, இது எக்ஸாம்பிள் இதுக்கு நம்ம சொல்லணும்னா காளியவான் அப்படிங்கிற ஒரு அசுரன். ஓகே, காளியன், அது காளிங்க நர்த்தனம் வேற. காளியவான் அவனுக்கு வந்து டைரக்டா வந்து மரணம், அவனை வந்து அதாவது அவனை வந்து கொல்ல முடியாது இல்லையா? அவனை அலைக்கழித்துதான் வந்து என்ன பண்ணுவான், அவரை எங்க ஒரு குகை வரைக்குமே இழுத்துட்டு போயிடுவார் இல்லையா? சோ அர்ஜுனர் வந்து ஏன் கண்ணன் வந்து இந்த மாதிரி பண்றார் அப்படின்னு நினைப்பான். நம்ம ஏன் டைரக்டா ஒரு சத்திரியனா இருந்துட்டு அவனோட டைரக்டா யுத்தம் புரியாம எதுக்கு கண்ணன் வந்து இந்த மாதிரி போறான்? அப்போ சுபத்ரே சொல்வா, என்னுடைய அண்ணன் எது செய்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கறத வந்து கண்டிப்பா அவளுக்கு அவ்வளவு ஸ்ட்ராங் கன்விக்ஷன் அவருடைய கண்ணன் மீது. சோ அப்படி சொல்லும் பொழுது அர்ஜுனர் வந்து அவ்வளவு இமீடியட்டா ஏத்துக்கிறதே கிடையாது. ஆனா அவர் வந்து உள்ள வந்து ஒரு குகைக்குள்ள போகும்பொழுது அந்த இடத்துல மாயமாக கண்ணன் வந்து மறைந்து விடுகிறார். சோ அந்த இடத்துல அவர் அணிந்திருந்த அந்த அவருடைய மஞ்சள் வண்ண ஆடை வந்து அங்க ஒரு முனிவர் வந்து படுத்திருந்தார். அவர் பேர் என்ன? முசுகுந்த சக்கரவர்த்தி. அவர் வந்து எழுந்து தூக்கத்துல இருந்து எழுந்து யாரு பார்த்தாலுமே அவங்க பசமாயி எரிஞ்சு போறாங்க. சோ இந்த காளியவன் என்ன நினைப்பான், என்னை ஏமாத்திட்டு வந்து இங்க வந்து கண்ணன் படுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சோ வேணும்னே போயிட்டு அந்த காலாலேயே உதைப்பான். சோ நன்னா தூங்கிட்டு இருந்த அவர் எழுந்து நேரா பார்த்த உடனே அங்கேயே அவன் வந்து சாம்பல் ஆக்கி விடுகின்றான். சோ இந்த வழியாதான் இந்த மாதிரிதான் அவனுக்கு மரணம் நிகழ வேண்டும் என்று இருக்கும் பொழுது பகவான் அதற்கான அவகாசத்தை வந்து காலத்தையும் தேடுவார். அதே மாதிரிதான் கர்ணன் கூட வந்து அவன் அந்த க்ஷண நாடிகள், அந்த நொடிகள் தான் அவனுக்கு அந்த மரணம். அந்த நொடிகள் தாண்டினா அவன் மீண்டும் வந்து அவனை வெல்ல முடியாது
இல்லையா? சோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் அவன் பரசுராமரிடம் பெற்ற சாபத்தினால் இல்லையா, அவனுக்கு அந்த வித்தியை மறக்கக்கூடிய ஒரு கட்டம். சோ இப்படி இந்த சூழ்நிலை அவன் நிராயுதபாணியாக இருந்தாலும் அர்ஜுனனுக்கு எசிடென்டா இருந்தது. நான் எப்படி நிராயுதபாணியா, ஏன்னா போர் வீரன் எதிரில ஒருத்தன் போர் புரியறதுக்காக நின்று கொண்டு அவன் கையில ஆயுதம் இருந்தால்தான் இந்த தரப்புல இருக்கிறவனும் போர் புரிவான், ஆயுதம் ஏந்துவான். சோ அவன் நிராயுத பாணியா இருந்தாக்கா ஆயுதத்தோட போர் புரிய மாட்டாங்க. அதுதான் போர்னுடைய ரூல்ஸ். ஆனாலும் கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றாரு, நீ அம்பு நான் சொல்றேன் செய் பார்த்தா அப்படின்னு தான் சொல்வாரு. கொஞ்சம் ஹெசிடென்டா இருக்கும் பொழுது கூட சொல்லுவார். இருந்தாலும் அது அதர்மமாக கருதுவான். ஆனா அங்கே அவனுடைய சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டுதான் நம்ம செய்யணும் இல்லையா? இன்னார் கையால் இன்னார் இப்படிதான் போகணும், இப்படிதான் நடக்கணும் எல்லாமே அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது இல்லையா? அதன் பிரகாரம் தான் பகவான் எல்லாமே வழி நடத்துகின்றார். அதே போலதான் இங்க இருக்கக்கூடிய இந்த யானையுமே அதனுடைய வாழை பிடிச்சு இழுக்கிறது, எப்படி சிறு பிராயத்துல அவரு அதாவது கன்றுக்குட்டிகள் அவங்களோட எல்லாமே விளையாடிட்டு இருந்தது இல்லையா? அந்த ஒரு இதே மாதிரி இந்த யானையை முன்னாடி தந்தத்தை இழுத்துட்டு போறது, அடுத்து அதனுடைய கால்களுக்கு மத்தியில போயிட்டு அதை டிஸ்டர்ப் பண்றது, இதெல்லாம் செய்து கடைசியில என்ன பண்ணார் அவர் அந்த அந்த யானை மீது அமர்ந்து அந்த யானை மகனையும் சரி யானையுமே கொன்றதாக இந்த இடத்துல சொல்லப்பட்டது. சோ இந்த இரு தந்தங்களையுமே அதாவது ஒன்று பலராமரும் ஒன்று கிருஷ்ணரும் தங்களுடைய புஜத்தின் மீது ஏற்றுக்கொண்டு போறாங்க. அதுவே ஒரு அழகா அந்த அவருடைய உடல்ல வரக்கூடிய அந்த வேர்வை முத்துக்கள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவர் அதோட ரொம்ப அழகா காட்சி தந்ததாக இந்த இடத்துல ரொம்ப அழகா வர்ணிக்கப்பட்டது. தமிழ்ல வாசிக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. எஸ் ஜானி மாதாஜி வாசிங்க 2 பேரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பலராமருடனும் நண்பர்களுடனும் கிருஷ்ணர் மல்யுத்த களத்தினுள் பிரவேசித்த பொழுது ஒவ்வொருவரும் அவரவரின் ரசனைக்கு தகுந்தபடி அவரை கண்டார்கள். கிருஷ்ணர் ஆனந்தமயமானவர், எல்லா ரசங்களும் நிரம்பியவர். மல்லர்கள் அவரை இடியாக கண்டார்கள். பொதுமக்கள் அவரை ஒரு சுந்தர புருஷராக கண்டார்கள். பெண்கள் அவரை அழகிய மன்மதனாக கண்டு காமவசப்பட்டார்கள். அங்கு குழுமியிருந்த பிருந்தாவன வாசிகளான ஆயர்கள் அவரை தம் ஊரிலிருந்து வந்திருந்த சொந்த இனத்தவராக கண்டார்கள். அங்கிருந்த சத்திரிய அரசர்கள் கிருஷ்ணரை ஒரு வலிமை மிக்க அரசனாக கண்டார்கள். கிருஷ்ணரின் பெற்றோரான நந்தரும் யசோதைக்கு அவர் தம் அன்பிற்குரிய குழந்தையாக காட்சியளித்தார். போஜவம்ச அரசனான கம்சனின் கண்களில் அவர் மரணத்தின் அதிபதியான யமனாக தோன்றினார். யோகிகளுக்கு அவர் பரமாத்மாவாக காட்சியளித்தார். விஷ்ணு வம்சத்தவர்கள் அவரை அந்த வம்சத்தின் மிகச்சிறந்த அங்கத்தினராக கண்டார்கள். இவ்வாறு அங்கிருந்த ஒவ்வொருவரும் அவரில் ஒவ்வொரு சிறப்பை கண்டார்கள். பலராமரும் கிருஷ்ணரும் தம் நண்பர்களுடன் மல்யுத்த களத்தில் இறங்கினார்கள். குவலையா பீடா என்ற யானையை கிருஷ்ணர் கொன்ற செய்தியை கேள்விப்பட்டிருந்த கம்சன் அவரை யாரும் வெல்ல முடியாது என்பதை அப்பொழுது உணர்ந்தான். எனவே அவரிடம் அவனுக்கு மிகுந்த அச்சம் ஏற்பட்டது. கிருஷ்ணரும் பலராமனும் ஆஜானுபாகுக்களாக நின்றிருந்தார்கள். அழகாக உடை தரித்து அவர்கள் அங்கு கூடியிருந்தவர்களின் உள்ளங்களை எளிதில் வசீகரித்தார்கள். நாடக மேடையில் ஏறவிருக்கும் நடிகர்களைப் போல அவர்கள் இருவரும் அழகாக ஆடைகளை அணிந்திருந்ததால் மக்களின் கவனத்தை கவர்ந்தார்கள். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை கண்ட மதுரா நகர மக்கள் மிக்க மகிழ்ச்சி அடைந்து சொர்க்கத்தின் அமுதத்தை பருகுவது போல் அவரது முகத்தின் இனிய அழகை தீராத தாகத்துடன் பார்த்து கழித்தார்கள். அத்தோடு திருப்தி அடையாமல் அவர்கள் அவரது உடலின் நறுமணத்தை நுகர்ந்தும் சுவையை நாவால் ருசித்தும் அவரையும் பலராமரையும் கைகளால் தழுவியும் இன்பம் கண்டார்களோ என்று எண்ண தோன்றியது. பரமான அவ்விரு சகோதரர்களை பற்றி அம்மக்கள் நெடு நேரம் பேசிக்கொண்டிருந்தார்கள். கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் அழகையும் செயல் வினோதங்களையும் பற்றி அவர்கள் வெகு காலமாக கேள்விப்பட்டிருந்தாலும் அப்பொழுதுதான் அவர்களை நேருக்கு நேர் கண்டார்கள். முழுமுதற் கடவுளான நாராயணரின் முழுமை பெற்ற அவதாரங்களான அவ்விரு சகோதரர்களான கிருஷ்ணரும் பலராமரும் தோன்றியிருப்பதாக அம்மக்கள் எண்ணினார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த
இதுல வந்து நாம எந்த பார்வையை கொண்டு அந்த சாராம்சம் நமக்கு என்ன கொடுக்கிறது இல்லையா? சோ எந்த பார்வையோட நாம கண்ணனை நோக்குகின்றோமோ அதே இப்போ யசோத தாயாரும் நந்த மகாராஜும் தன்னுடைய குழந்தை என்ற பாவத்துல அதாவது பேரண்டல் வாத்சல்ய ரசத்துல பார்ப்பாங்க இல்லையா? அதே நம்ம அர்ஜுனரா இருந்தா என்ன இதுலப்பா சாக்கிய ரசத்துல பார்ப்பார். பிருந்தாவன வாசிகள் கோபியர்கள் எல்லாமே வந்து அதாவது மாதூரிய பாவத்தோட தான் பார்ப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய கம்சன் எந்த விதத்துல பார்த்துட்டு இருக்கான், தன்னை கொல்வதற்காக வந்த மரண ரூபத்துல வந்து அவரை கண்டான் இல்லையா? யோகிகளுக்கெல்லாம் அவர் பரமாத்மாவாக காட்சியளித்தார். அங்கே வந்து மல்யுத்த வீரர்களுக்கு எல்லாமே வந்து அவர் வஜ்ராயுதம் போல காட்சியளித்தார். சோ ஒவ்வொருத்தரும் அவர்கள் என்ன மனதுல வந்து என்ன நினைச்சுட்டு இருந்தாங்களோ கண்ணனை பற்றியும் பலராமரை பற்றியும் அந்த நிலையிலிருந்து அவங்களுடைய பாவத்தை கொண்டு நோக்கும் பொழுது அவர்களுக்கே உரித்தான அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. சோ இனிமே அதாவது குவலைய பிதாவே மறைஞ்சு அதுவே மரணத்தை ஸ்வீகரித்தது என்றால் நம்ம ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற அந்த பயம் வந்து யாருக்கு வருது? கம்சனுக்கு வருது. மேலும் வந்து கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் வந்து லாங் ஹார்ன்ஸ், இதாவது ஒரு ஒரு யோகி இந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்க எல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது அவங்களுக்கு ஹேண்ட்ஸ் வந்து எப்படின்னாக்கா இந்த முட்டி இருக்கு இல்லையா, முட்டிக்கு கீழே வரும். சோ அந்த கைகள் வந்து தொங்க விட்டாலே ராமருக்கு அவ்வளவு நீள கையா மாதாஜி, தோள் கண்டேன் தோளே கண்டேன்னு சொல்லுவாங்க ராமர். அந்த கை வந்து பாத்தீங்கன்னா யோகிகளுக்கு இந்த முழங்கால போடுமா மாதாஜி கை. காமராஜர் கூட அப்படி இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அதாவது கை நீளமாக இருக்கும். அந்த இது வந்து வாய்ஸ் பிரேக் ஆகுது. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இப்ப கேக்குது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குது மாதாஜி, கேக்குது மாதாஜி, என்னோட இப்ப கேக்குது. அந்த மாதிரி அவ்வளவு லென்த்தி ஹேண்ட்ஸ் அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம் செயின்ட்லியா இருக்கக்கூடிய தன்மை அவங்க கிட்ட உண்டு. தட் இஸ் குவாலிட்டி. இந்த இடத்துல நம்ம அதை வந்து பார்க்கலாம். எங்களுடைய பாட்டி சொல்ல நான் கேட்டிருக்கேன், லாங் ஹார்ன்ஸ் வந்து இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் டிவைன் குவாலிட்டிஸோட இருப்பாங்கன்றது. அங்க ஒரு நம்மளுடைய அலங்காரம் பார்க்கும்பொழுது ஒரு டிராமா இதுல வந்து ஒரு கதாபாத்திரத்துல எப்படி அலங்காரம் பண்ணிருப்பாங்களோ அந்த மாதிரி இருந்ததாக சில பேர் வந்து நினைக்கிறாங்க. பகவானை வந்து பார்க்கும். ஹரே கிருஷ்ணா. பிரேக் ஆகி வருது மாதாஜி. கேட்கல மாதாஜி, உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது, ஷேக்கிங் ஆற மாதிரி இருக்கு மாதாஜி. நல்லா தானே இருக்கும். இவ்வளவு நேரம் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைல்ல? இத்தனை நேரம் கரெக்டா இருந்தது மாதாஜி, இப்பதான் கொஞ்சம் பிரேக் ஆகுது, அவ்வளவுதான். ஆனா இந்த நெட்வொர்க் எதுவும் ப்ராப்ளம் இல்லையே, டவுன் ஆகல. இப்ப கேக்குதுங்களா நல்லா? இப்ப கேக்குது மாதாஜி. ஓகே. சோ மதுரா நகர மக்கள் வந்து கண்ணனை வந்து அந்த பரம்பொருளாக இல்லையா, முழுமுதற் கடவுளாக வந்து பார்க்கிறார்கள். மேலும் அந்த நாராயணனுடைய அம்சமாக, அதாவது பலராமரை கிருஷ்ணரையுமே அவர்கள் காண்கிறார்கள். சோ மச். சில பேருக்கு இன்னும் கொஞ்ச நேரம் பகவானை பார்க்கணும் இல்லையா, அது மனசு இன்னும் திருப்தி அடையிறது, இன்னும் பார்க்கணும் இன்னும். சோ இதெல்லாம் அந்த இடத்துல அவருடைய அழகு, அவருடைய செயல், இதெல்லாம் பார்த்து பண்ணம் இல்லையா. யானை கொன்று, யானை பானை கொன்று இல்லையா, அவங்களுடைய வலிமை, அவங்களுடைய வீர பராக்கிரமத்தை கண்டு அங்க இருக்கக்கூடிய மதுரா வந்து அந்த வியப்போடு அது மேல வந்து பார்க்கணும்ன்ற அந்த ஆசையோடு அதாவது வந்து இருவரையுமே பார்த்துட்டே அந்த மாதிரி ஸ்பரிசம். சில பேர் வந்து ஆலிங்கனம் செய்யறது, இது எல்லாமே நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறதாக இந்த இடத்துல அழகா எடுத்துரைக்கப்பட்டது.
பத்மா மாதா பத்மா மாதாஜி படிக்கணும். ஹரே கிருஷ்ணன். மதுரா நகர மக்கள் கிருஷ்ணரின் லீலைகளை பற்றி பேசலானார்கள். கிருஷ்ணர் வசுதேவரின் மகனாக பிறந்து நந்த மகாராஜா மற்றும் அவரின் மனைவியான யசோதையின் ஆதரவில் கோகுலத்தில் வளர்ந்தது. மதுராவுக்கு அவர் வந்தது வரையிலான நிகழ்ச்சிகள் ஆகியவை பற்றி அவர்கள் உரையாடினார்கள். பூதனாவெனும் அரக்கேனியும் சூறாவளி காற்றாக வந்த அரக்கனான திருநாவர்தனை அவர் கொன்றதாக பற்றியும் அவர்கள் பேசிக்கொண்டார்கள். யமல அர்ஜுன மரங்களில் இருந்த இரு சகோதரர்களுக்கு கிருஷ்ணர் முக்கியளித்ததை நினைவு கூர்ந்தார்கள். மதுரா நகர மக்கள் மேலும் தம்முள் பேசிக்கொண்டதாவது சங்காசுரன், கேசி, தேனுகாசுரன் மற்றும் பல அசுரர்களை விருந்தாவனத்தில் கிருஷ்ணரும் பலராமரும் கொன்றார்கள். கொடிய நெருப்புக்கு இரையாக இருந்த கோபாலர்களை கிருஷ்ணர் காப்பாற்றினார். யமுனை நதியில் இருந்த காளியன் என்னும் பாம்பிற்கு அவர் தண்டனை வழங்கினார். தேவராஜனான இந்திரனின் போலியான கௌரவத்தை அவர் அடக்கினார். தொடர்ந்து 7 நாட்களுக்கு கிருஷ்ணர் கோவர்தன மலையை தன் ஒரு கையில் ஏந்தி நின்று விருந்தாவனம் மக்களை கனத்த மழை நின்றும் புயல் நின்றும் காப்பாற்றினார். கிருஷ்ணரின் அழகை கண்டும் அவரது லீலைகளில் பங்கேற்றும் விருந்தாவன மங்கையர் இக உலக வாழ்வை மறந்தார்கள். கிருஷ்ணரை கண்டும் அவரை பற்றி எண்ணியபடியும் இருந்ததால் அவர்கள் உடல் களைப்புகளை எல்லாம் மறந்தார்கள். எதுவம்சத்தில் பிரசித்தி பெறுவார் என்றும் மதுரா நகர வாசிகள் கருதினார்கள். இவ்வாறு அவர்கள் கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் செயல்களை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது மல்யுத்த போட்டி தொடங்க இருப்பதை அறிவிக்கும் வாத்திய முழக்கங்கள் அவர்களின் செவிகளில் விழுந்தன. பிரசித்தி பெற்ற மல்யுத்த வீரனான சானூரன் கிருஷ்ணரிடமும் பலராமனிடமும் பேசினான். அன்பான கிருஷ்ணா, பலராமா, உங்களின் முந்தைய செயல்களை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். நீங்கள் பெரும் வீரர்கள். எனவே அரசர் உங்களை அழைத்துள்ளார். அரசரும் இங்கு கூடியிருப்பவரும் உங்களின் மல்யுத்த திறமையை காண ஆவலாய் இருக்கிறார்கள். ஒரு குடிமகன் எப்போதும் அரசனின் மனதை அறிந்து பணிவுடன் நடக்க வேண்டும். அவ்வாறு நடக்கும் குடிமகன் எல்லா நலன்களையும் பெறுவான். பணியாமல் நடப்பவன் அரசனின் கோபத்திற்கு ஆளாகி துன்பம் அனுபவிக்கிறான். நீங்கள் ஆயர்குல சிறுவர்கள். காட்டில் பசுக்களை மேய்க்கும் போது ஒருவரோடு மல்யுத்தம் செய்து மகிழ்வதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே எங்களுடன் நீங்கள் மல்யுத்த போட்டியில் கலந்து கொண்டால் இங்குள்ள மக்களும் அரசனும் மிக்க மகிழ்ச்சி அடைவார்கள். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண. நானா மாதாஜி? ஆமா, நீங்க தானே பிரேமா மாதாஜி. எத்தனை லாஸ்ட் 2 பேராகிராஃப் பிரசித்தி பெற்ற மல்யுத்த வீரனான சானூரன் கிருஷ்ணரிடமும் பலராமரிடமும் பேசினான். சானூரன் கூறியதில் நோக்கத்தை கிருஷ்ணர் புரிந்து கொண்டார். ஆனால் காலத்தையும் சூழ்நிலையையும் கருத்தில் கொண்டு அவர் பேசினார். நீ போஜராஜனின் பிரஜை. காட்டில் வாழ்கின்ற நாங்களும் அவர்களின் பிரஜைகளே. இயன்றவரை அரசனை திருப்திப்படுத்த முயல்கிறோம். மல்யுத்தத்திற்கு அவர் எங்களுக்கு வாய்ப்பளித்தது அவர் எங்களிடம் காட்டும் கருணையாகும். ஆனால் நாங்கள் சிறுவர்கள். சில வேளைகளில் விருந்தாவனத்தில் எங்கள் வயதினரான நண்பர்களுடன் நாங்கள் விளையாடியது உண்டு. ஒரே வயதும் பலமும் கொண்டவர்களோடு போட்டியிடுவதில் நன்மையுண்டு. ஆனால் உங்களை போன்ற மல்லர்களோடு நாங்கள் போட்டியிடுவது பார்ப்பவர்களுக்கு நன்றாயிருக்காது. அவர்களின் தர்மத்துக்கு இது முரண்படுவதாகும். பிரசித்தி பெற்றவர்களும் பலவான்களுமான அந்த மல்லர்கள் சிறுவர்களான பலராமரையும் கிருஷ்ணரையும் போட்டிக்கு அழைப்பது முறையல்ல என்பதை கிருஷ்ணர் சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலாக சானூரன் கூறினான், அன்பான கிருஷ்ணா, நீ குழந்தையோ இளைஞனோ அல்ல என்பதை நாங்கள் அறிவோம். நீரும் உமது மூத்த சகோதரரான பலராமரும் எல்லோரையும் விட உயர்ந்தவர்கள். குவாலயா பீட என்ற யானையை கொன்றிருக்கிறீர்கள். மற்ற யானைகளிடமும் சண்டையிட்டு அவற்றை தோற்கடிக்கக்கூடிய யானையை அதிசயத்தக்க வகையில் நீர் கொன்றீர். இதிலிருந்து நீர் பலம் மிக்கவர் என்பது தெரிய வருகிறது.
எனவே எங்களில் பலம் மிகுந்தவர்களுடன் யுத்தம் செய்யும் தகுதி உமக்கும் உமது மூத்த சகோதரரான பலராமருக்கும் உண்டு. நான் உம்முடனும் பலராமர் முஷ்டிகனுடனும் சண்டையிடலாம். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலின் 43ஆம் அத்தியாயமான குவாலயா பீட யானையை கொல்லல் இவ்வாறு நிறைவுபடுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அவங்களுடைய மக்களை நினைவு கூறுகிறார்கள். இப்போ நம்ம கூட தேசத்துல ஏதாவது நடந்தா நியூஸ்ல கேட்கிறோம் இல்லையா, பேப்பர் கேட்கிறோம், யாராவது சொல்ல கேட்கிறோம், யாராவது சாதனை ஏதாவது புரிந்திருந்தா அதை வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனா உண்மையிலே அங்க என்ன நிகழ்ந்தது என்பது அந்த இடத்துல ரொம்ப விளக்கமா தெரியும். சோ அதெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து மதுரா நகர மக்கள் வந்து நினைவு கூறு. அதாவது பூத்தனாவதம், காசுராவதம், திரினாவிரதவதம் இல்லையா, காசுராவதம், மேலும் வந்து 2 பேருடைய பாவ விமோக்ஷனம், இந்த யமலார்ஜுன மரங்கள் வந்து எல்லாம் நினைவு கூறுகிறார். டாம்சல்ஸ் ஆஃப் விருந்தாவன் ஆர் சோ ப்ளீஸ்ட் கிருஷ்ணா பார்ட்டிசிபேட்டிங். அங்க இருக்க கோபியர்கள் கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய அன்பு அவங்க நினைவு கூறுகிறார்கள். சோ திஸ் பாய் அசுரனையுமே நினைவு கூறுகிறார். இந்த சமயத்தை வந்து சானூரா அப்படிங்கிற அந்த சானூரா இதுல வந்து யாரு வதம் பண்ண பாடிகார்ட், கம்சனுடைய பாடிகார்ட்ல வந்து வதைத்தான். சானூரா, முஷ்டிகா, கோஷலா. இதுல வந்து முஷ்டிகாவும் சானூராவும் தான் இப்போ சண்டை போட போறாங்க. ஐ திங்க் இந்த ஒரு லெசன்ல வந்து நம்ம அது யாரையோ மரணித்த இதுவும் நம்ம இந்த இடத்துல படிச்சோம். எனக்கு ஞாபகம் இல்லை. சோ அப்படி இந்த 2 போட்டி பிடிக்கும் சொல்ற அந்த இதுதான் சந்தர்ப்பம் வந்து ஏற்படுத்திக்கிறாங்க. சோ சானூரா வந்து சொல்றாரு, இங்க வந்து உங்களுடைய தெய்வீகமான நிலை எல்லாமே எங்களால புரிஞ்சுக்க முடியறது. சோ அதனால வந்து அரசன் நாங்க இப்ப அதுக்கு வந்து நீங்க வந்து எங்களோட வந்து போர் புரியணும் அப்படிங்கறத வந்து எடுத்துரைக்கும் பொழுது கண்ணன் வந்து அவருடைய இன்டென்ஷன் எல்லாம் புரிஞ்சுக்கிறாரு, அவங்களோட நோக்கம் என்னன்ட்டு. அதுக்கு கண்ணன் சொல்றாரு, நீங்க எல்லாம் இங்க நகரத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நாங்க காட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப ஏதோ சின்ன பசங்களோட நாம வந்து விளையாடி இருக்கோம். ஆனா உங்களை மாதிரி எல்லாம் எங்களுக்கு நீங்க நல்ல மசில் பாடி இல்லையா, சோ அந்த மாதிரி இருக்கீங்க. நாங்க அந்த மாதிரி எல்லாம் எதுவும் விளையாடினதே கிடையாது அப்படிங்கறது வந்து எடுத்துரைக்கிறார். அப்போ அந்த சானூரன் என்ன சொல்றான், எஸ் நீங்க கொல்லவே முடியாத அந்த யானை குவலைய பிதாவை வந்து நீங்க கொன்னுட்டீங்க இல்லையா, அதோட பிற யானைகளையுமே வந்து உங்களால அடக்க முடிஞ்சது. சோ அதுல இருந்தே தெரியுது உங்களுடைய புஜபலம் எவ்வளவு இருக்குன்றது வந்து நீங்களும் வந்து ரொம்ப ரொம்ப உறுதி கொண்டவர்கள். அதனால நான் வந்து சானூரன் என்ன சொல்றேன், நான் உன்னோட போட்டி போடுறேன், முஷ்டிகன் வந்து பலராமரோட வந்து யுத்தம் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து எடுத்துரைக்கிறான். சோ அதோட இந்த கில்லிங் ஆஃப் த எலிபென்ட் குவலைய பிதா வந்து முடியாது. சோ கம்சன் உடைய வதம் இது பெருசா இருக்கு. ஓ அடுத்த வாரம் பண்ணலாமா, இல்ல ஒரு 2-3 பேராகிராஃப் வாசிச்சுட்டு நம்ம அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணலாம். சோ விவோ யார் அது? ஹரே கிருஷ்ணா. விவோ கலாவதி மாதாஜி. மாதாஜி ஓகே, நீங்க உங்ககிட்ட தமிழ் புக் இருக்குல்ல மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஓகே ஓகே. கில்லிங் ஆஃப் கம்சா ரொம்ப அற்புதமான டாபிக் இது இல்லையா? சோ இதை நீங்க வாசிங்க, 2 பேராகிராஃப் வாசிங்க, இன்னொரு 10-20 நிமிஷம் எடுக்கலாம். அத்தியாயம் 44. கம்சன் வதம். கம்சனின் மல்லர்கள் தங்கள் விருப்பத்தை தெரிவித்ததும் மது என்ற அரக்கனை கொன்றவராகிய முழுமுதல் கடவுள் சானூரனை எதிர்த்தும் ரோகிணியின் மகனான பலராமர் முஷ்டிகனை எதிர்த்தும் மல்யுத்தம் செய்தார்கள். கிருஷ்ணரும் சானூரனும் அதே போல் பலராமரும் முஷ்டிகனும் கையோடு கை காலோடு கால் பின்னிக்கொண்டு வெற்றி பெறும் நோக்கத்தோடு ஒருவரை மற்றவர் அழுத்த முயற்சித்தார்கள். உள்ளங்கைகளையும் கால்களையும் தலைகளையும் மார்புகளையும் பிணைத்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் அடித்து தள்ளிய போது சண்டையின் வேகம் அதிகரித்தது. ஒருவர் மற்றவரை பிடித்து தரையின் மீது வீழ்த்தினால் மற்றவர் பின்னிருந்து பிடித்து அழுத்த முயற்சித்தார்.
படிப்படியாக யுத்தத்தின் வேகம் அதிகரித்தது. பிடிப்பதும் இழுப்பதும் தள்ளுவதுமாக கைகளையும் கால்களையும் பிணைத்துக் கொண்டு சண்டையிட்டார்கள். ஒருவரை ஒருவர் தோற்கடிக்க முயன்ற போது மல்யுத்த கலையின் நுணுக்கங்கள் அத்தனையும் அங்கு வெளிப்படுத்தப்பட்டன. ஆனால் போட்டியை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு திருப்தி இல்லை. ஏனெனில் சிறுவர்களான பலராமரையும் கிருஷ்ணரையும் எதிர்த்து மலை போன்ற உருவமும் பலமும் கொண்ட முஷ்டிகனும் சாணூரனும் போரிடுவது நியாயமில்லை என்று பலர் கருதினார்கள். கிருஷ்ணரிடமும் பலராமரிடமும் அனுதாபம் கொண்ட சிலர் இது அபாயகரமானது, அரசனின் முன்னிலையில் சமமில்லாதவர்களிடையே இப்படி ஒரு போட்டி நடத்தலாகாது என்று பேசிக் கொண்டார்கள். பார்வையாளர்கள் உற்சாகமின்றி இருந்தார்கள். பலம் மிக்கவர் பலம் குறைந்தவர்களை தாக்குவதை அவர்களால் ரசிக்க முடியவில்லை. முஷ்டிகனும் சாணூரனும் இடியேறு போன்றவர்கள், கிருஷ்ணரும் பலராமரும் தளிர்கள் போன்ற சிறுவர்கள். இந்த சபையில் நியாய உணர்வென்பது இல்லை போலும். நியாயத்தின் நாகரிகத்தை அறிந்தவர்கள் தரமற்ற இப்போட்டியை காண விரும்ப மாட்டார்கள். இந்த போட்டியை நடத்துபவர்கள் அறிவில் குறைந்தவர்கள். அவர்கள் பாவகரமான செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவ்வாறு சிலர் பேசிக் கொண்டார்கள். மற்றொருவர் கூறினார், ஆனால் கிருஷ்ணரின் முகத்தை பாருங்கள். எதிரியை விரட்டி பிடித்ததில் அவரின் முகத்தில் வியர்வை துளிகள் அரும்பி இருக்கின்றன. அவரின் முகம் நீர்த்துளிகளை தாங்கிய தாமரை மலரை போல் தோன்றுகிறது. பலராமரின் முகம் எவ்வளவு அழகாக தெரிகிறது பாருங்கள். அவரின் வெள்ளையான முகத்தில் சிவப்பு நிறம் படர்ந்திருக்கிறது. முஷ்டிகனுடன் எவ்வளவு பலத்துடன் மோதுகிறார் பாருங்கள். சபையிலிருந்த ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ இங்க போட்டி நடக்கிறது இல்லையா, மல்யுத்த போட்டி. அவங்க 2 பேரும் உருவத்துல ரொம்ப பெருசா இருப்பாங்க. இவங்க 2 பேரும் சிறுக்கு, அதாவது 15-16 வயசு இருக்கக்கூடிய அந்த ஏஜ்ல இருக்கிறவங்களுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்கும், அதாவது ஸ்லிம்மா தான் இருக்கும் இல்லையா, ஒல்லியா இருப்பாங்க. ஆனா அவங்க நல்லா, அதுவும் அவங்க அசுர இது. சோ அவங்களுடைய புஜபலம், அவங்களுடைய ரூபம் எல்லாமே பெருசா இருக்கு. சோ எல்லாமே அந்த மல்யுத்தத்துல என்னெல்லாம் டெக்னிக் யூஸ் பண்ணி செயல்படுத்த முடியுமா அது மாதிரி சாணூரனுக்கும் கிருஷ்ணருக்கும் மேலும் பலராமனும் முஷ்டிகனோட அங்க யுத்தம் என்பது, மல்யுத்தம் என்பது நிகழ்ந்த வண்ணம் இருக்கு. ஆனா அதை பார்த்து கொண்டிருந்த அந்த நகரத்து மக்களுக்கு அது ரொம்பவுமே அதர்மமாக தோன்றியது. ஏன்னா இவங்க 2 பேரும் சிறு பிள்ளைகள். அவங்க 2 பேருமே அவ்வளவு பெருசா இருக்காங்க. வஜ்ராயுதம் போன்ற உடலை கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். இந்த குழந்தைங்க மேல அவங்களுக்கு கருணை தானே இருக்கணும். அதை விடுத்துட்டு அவங்கள மல்யுத்த போட்டிக்கு இழுத்துட்டு அவங்கள இந்த மாதிரி பண்றாங்க இல்லையா. அது பார்க்கறதுக்கு நமக்கு கூட ஒரு சிறு குழந்தைன்னா ஃபர்ஸ்ட் நமக்கு கருணை தான் வரும் இல்லையா. அந்த குழந்தைய தவறே எழுதிட்டா கூட நம்ம சிறு குழந்தையில இருக்கும்பொழுது அவங்களுக்கு அறிவுரை சொல்லி அவங்கள அன்பா சொல்லிதான் திருத்துவோம். அதே ஒரு பெரிய மனுஷனா இருந்தா டைரக்டாவே நம்ம திட்டிடுவோம் இல்லையா. ஆனா அந்த மாதிரி ஒரு பாவத்தை தான் அந்த இடத்துல பார்க்கிறார்கள். ஆனாலும் அந்த நிலையிலுமே கிருஷ்ணரும் பலராமரும் அவ்வளவு மல்யுத்தத்துல அவங்க ஈடுபட்டு அதை செய்யறத பார்த்து அவங்களுடைய முகத்துல வரக்கூடிய வேர்வைகள் எல்லாமே பார்க்கும்போது தாமரை மலர்ல இருக்கக்கூடிய நீர்த்துளி போல இருக்கிறதாக ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. எஸ் பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலராமரின் முகம் எவ்வளவு அழகாக தெரிகிறது பாருங்கள். அவரின் வெள்ளையான முகத்தில் மாதாஜி சபையிலிருந்த பெண்கள் எஸ் மாதாஜி, சபையிலிருந்த பெண்கள் பின்வருமாறு பேசிக் கொண்டார்கள். தோழியரே, முழுமுதற் கடவுள் தாமே எப்போதும் மலர்களால் அழகு செய்யப்பட்டவராய் சகோதரர் பலராமருடன் பசுக்களை பராமரித்துக் கொண்டிருக்கும் பிருந்தாவனம் எப்படிப்பட்ட புண்ணிய பூமியாய் இருக்க வேண்டும். அவரின் சகாக்கள் சூழ்ந்திருக்க அவர் பரமான புல்லாங்குழலை இசைத்தபடி இருக்கிறார். சிவபெருமானும் பிரம்மனும் லக்ஷ்மியும் சதா பூஜித்துக் கொண்டிருக்கும் பாத கமலங்களை உடைய கிருஷ்ணரையும் பலராமரையும் எப்போதும் தரிசித்திருக்க இந்த விருந்தாவன வாசிகள் என்ன தவம் செய்திருக்க வேண்டும். முழுமுதற் கடவுளை அனுபவித்து அவரின் இணையற்ற மேனி அழகை பார்த்தபடி இருக்க இந்த விருந்தாவன மங்கையர் எவ்வளவு புண்ணியம் செய்தார்களோ. பகவானின் அழகை ஒப்பிட முடியாது. கிருஷ்ணரும் பலராமரும் செல்வம், பலம், அழகு, புகழ், துறவு, அறிவு ஆகிய எல்லா சிறப்புகளும் நிரம்பியவர்கள். பால் கறப்பது, நெல் குத்துவது, தயிர் கடைவது போன்ற அலுவல்களுக்கு இடையேயும் நான் நாள் முழுவதும் கிருஷ்ணரை பார்த்ததும்
அவரை பற்றி எண்ணியும் இருக்கக்கூடிய கோபியர்கள் எவ்வளவு பாக்கியசாலிகள். வீடு பெருக்கும் போதும் துடைக்கும் போதும் அவர்கள் கிருஷ்ணரை பற்றிய எண்ணங்களிலேயே மூழ்கியிருக்கிறார்கள். பல வகையான இக உலக காரியங்களில் ஈடுபட்டிருக்கும் போதும் கிருஷ்ண உணர்வுடன் இருக்கக்கூடும் என்பதற்கு கோபியர்கள் சிறந்த உதாரணம். எப்போதும் கிருஷ்ணரை பற்றி எண்ணிக்கொண்டிருப்பவனை ஜடச் செயல்களால் பாதிக்கப்பட மாட்டார். எனவே கோபியர்கள் எப்போதும் யோகத்தின் மிக உயர்ந்த நிலையான சமாதி நிலையில் இருக்கிறார்கள். எப்போதும் கிருஷ்ணரை எண்ணிக்கொண்டிருப்பவன் யோகி அருள் மிகவும் சிரேஷ்டமான யோகி என்று பகவத்கீதை வலியுறுத்தி கூறுகிறது. ஒரு பெண் கூறினால், கோபியர்களின் செயல் பக்தியில் மிகச் சிறந்தது என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். இல்லாவிடில் காலையில் அவர் தம் நண்பர்களுடன் பசுக்களை பராமரிக்க செல்லும் போதும் மாலையில் அவர் வீடு திரும்பும் போதும் அவரை காணும் வாய்ப்பை அவர்கள் எப்படி பெற்றிருக்க முடியும்? அவர் புல்லாங்குழலை இசைத்தபடி புன்முறுவல் பூப்பதை அடிக்கடி காணும் பாக்கியத்தை அந்த கோபியர்கள் எவ்வாறு பெற்றிருக்க முடியும்? அடுத்த பேராகிராஃப் கண்டினியூ பண்ணட்டுமா மாதாஜி? போறோம் மாதாஜி, போறோம். எஸ் மாதாஜி, தேங்க்யூ. நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். ஓகே. சோ மேலும் விருந்தாவன வாசிகளுடைய, அதாவது அவங்களுடைய சொல்லுவாங்க இல்லையா, ஒரு இடத்துல ஒரு புண்ணியமான மனிதர் ஒரு நல்ல ஒரு மனிதர் வாழ்ந்தா அவங்க என்ன கொடுத்து வச்சாங்களோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி கண்ணன் அந்த பூமியில தன்னுடைய கால் பாதங்களை எல்லாம் படிந்து அவர் அங்க இருக்கக்கூடிய விருந்தாவனை வாசிகளோட கோபியர்களும் சரி, அடுத்து பிரம்மா, சிவன் மற்றும் தாயாரும் எப்பவுமே பாத சேவனம் செய்யக்கூடியவங்க தான் இல்லையா, லக்குமி தாயாருமே. அப்படிப்பட்ட கால்கள் எல்லாமே அந்த புண்ணிய பூமியில பதிவதற்கு அவங்க எல்லாம் என்ன புண்ணியம் செய்தார்களோ இல்லையா. மேலும் அங்க அவர்களுடைய நண்பர்கள் இல்லையா, மேல் அந்த 6 விதமான வைபவங்களை இந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக மேற்கோள் காட்டுகிறார்கள். சோ பகவான் என்ற சொல்லுக்கு அர்த்தம் என்னன்னாக்கா, எல்லா புகழ், எல்லா வலிமை, எல்லா துறவரம், எல்லா அழகு, எல்லா அறிவு இல்லையா, எல்லா புகழ், இத்தனையிலுமே பகவான் தான் ஹையஸ்ட். சோ அப்படி இருக்கும் பொழுது அந்த எல்லா குவாலிட்டிஸுமே அவங்களால ஒவ்வொருத்தருமே அந்த இடத்துல இருக்கிறவங்களால அதை ரிஜாய்சிங், அதாவது உணர்வதற்கான பாக்கியத்தையும் அனுபவிக்கிறதுக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லையா. ஸோ முழுவதும் வைல் எங்கேஜ் இன் கிளீனிங், அங்க இருக்கக்கூடிய விருந்தாவன வாசிகள் அதாவது பால் கறக்கும் பொழுதும், அதே மாதிரி தயிர் கடையும் பொழுதும், அடுத்து நெல்லை குத்தும் போதும், எல்லா காலகட்டத்திலுமே அப்படின்னா they are in trance அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா தெய்வீகமான நிலையில் இருக்காங்கன்னு அர்த்தம். எப்பவுமே நம்ம பௌதிகத்துல கூட இந்த நிலை உண்டு. நமக்கு ஏதோ ஒரு சங்கடம் இருக்குன்னாக்கா அந்த சங்கடம் மட்டும்தான் நம்ம மனசுல போயிட்டே இருக்கும் இல்லையா. நமக்கு அந்த குவாலிட்டி இருக்கு இல்லையா. அப்போ தெய்வீகமான நிலையை நம்ம பார்க்கறதும், அந்த தெய்வீகமான நிலையோடய நம்ம அந்தோட நம்முடைய ரிலேஷன்ஷிப் அமைந்து விட்டால் நம்ம அந்த நிலையே எப்பவுமே நம்ம எண்ணிட்டுதான் இருக்கும் இல்லையா. அதுதான் மனதனுடைய குவாலிட்டியே. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையே அங்க இருக்கக்கூடிய விருந்தாவன வாசிகளுக்கு பகவானுடைய இவங்க எல்லாம் சகாக்கள் இல்லையா. அந்த பகவான் இந்த பிரபஞ்சத்தில் அவதரிக்கிறார் என்றால் முதல்ல அவருடைய சகாக்களை தான் அனுப்புவார். அதுக்கப்புறம் தான் அவர் இறங்கி வருவார். டிஸ்டன்ஸ் இல்லையா. சோ அவங்களோட உட்கார்ந்து உணவு உண்றது இல்லையா, மேலும் மேய்ச்சல் நிலங்களுக்கு போறது, காலை முதல் சாயந்தரம் வரைக்குமே. இப்படி அவருடைய இந்த காலத்தை எவ்வளவு அழகா கழித்திருப்பார் என்றது எல்லாமே இந்த மதுரா நகர மக்கள் ஒருத்தர் எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. அததான் நம்ம இந்த இடத்துல பாக்குறோம். சோ சமாதி என்றால் உட்கார்ந்த வண்ணம் நம்ம தியான பயிற்சியில செய்யறது அது இம்பர்சனல் ஆக்டிவிட்டி இல்லையா. அங்கே இறைவனுடைய நாமங்களோ, அவருடைய செயல்களோ, அவர்களுடைய ரூபமோ அல்லது அவருடைய லீலைகளோ நினைக்க மாட்டாங்க. அவங்க வெறுமனே ஒரு மனதை, புலன்கள் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி உட்கார்ந்து ஏதோ ஒரு பிரகாசத்தின் மீது அவங்களுடைய தியான பயிற்சி இல்லையா. they are doing austerities. இம்பர்சனலிஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா அருவவாதிகள் அவர்கள் கண்டிப்பாக அவர்கள் தியான பயிற்சியில ஈடுபடுறாங்க. ஆனா அதுல எதை மிஸ் பண்றாங்க? இறைவனுடைய நாமங்களை மிஸ் பண்றாங்க, இறைவனுடைய ரூபத்தை காண்பதை மிஸ் பண்றாங்க இல்லையா, எண்ணுவதை மிஸ் பண்றாங்க. அடுத்து அவருடைய லீலைகள் மற்றும் அவருடைய செயல்பாடுகளை நினைவில் கொள்வதை மிஸ் பண்றாங்க. சோ இந்த எதையுமே இறைவனற்ற தன்மையிலிருந்து நாம செயல்படுத்தும் பொழுது அது முழுமை அடைவது கிடையாது இல்லையா. சோ ஆனா ஒரு பக்தன் அப்படி கிடையாது. இறைவனை எப்பொழுதுமே எந்த செயலிலுமே எண்ணக்கூடியவன் தான். அவன் செய்யக்கூடிய ஆற்றக்கூடிய கர்மங்கள் எதுவா இருந்தாலும், காலையிலிருந்து சாயந்தரம் வரல அவன் உழைக்க வேண்டிய சுச்சுவேஷனா இருந்தாலும்,
அவனுடைய ஹிருதயத்துல எப்பொழுதுமே இறைவன் எண்ணக்கூடிய அத்தகைய பக்குவத்தை பெற்றவன் வந்து சமாதி நிலையில் இருக்கின்றான் என்று அர்த்தம் இல்லையா? So we must accept the activities of gopis to be the highest form of piety. Otherwise, how could they achieve the opportunity to see Krishna from? ஏன்னா கோபியர்கள் எப்பொழுதுமே கண்ணனை விட்டு பிரிந்ததில்லை என்று சொல்லப்படுது. ஏன்னா மனதளவுல எப்பொழுதுமே வந்து இறைவனோட அவர்களுடைய நினைவுகள் ஸ்மரணம் என்பது இருந்தவன். When he goes to the pasturing lands with his cows and cow, and in the evening when he returns playing his flute, இல்லையா, புல்லாங்குழல் வாசிக்கிறது, இதெல்லாம் அவங்க நினைவுகள் கொள்கிறார்கள். நம்ம கோபியர்களுடைய இதை கூட நம்ம படிச்சோம் முன்னாடி 30th chapter 31 32 chapters எல்லாமே இல்லையா? அவருடைய செப்பரேஷன், சடன்னா அவர் மாயமானது, அவர் பிரிவை எண்ணி அவர்கள் வந்து வருந்தியது இல்லையா? ஒவ்வொரு கோபி ஒரு விதமா அவங்களுடைய எக்ஸ்பிரஷன் இல்லையா? அடுத்து பகவான் மீண்டும் அவர்கள் முன்னாடி தோன்றியது, இதெல்லாம் நம்ம படிச்சோம். சோ அது பாரக்கிய ரசாவாக இருந்தாலுமே அங்கே இறைவனுடைய இன்பத்திற்காகத்தான் அவர்கள் அனைவருமே அவங்களுடைய செயல்கள் எல்லாம் செய்தார்கள் இல்லையா? அவர்களுடைய புலன்களுடைய திருப்திக்காக கிடையாது, அங்கே எல்லாம் இறைவனுடைய திருப்திக்காக. அதை நாம நினைக்கணும். அதே இந்த பௌதிகத்துல நாம என்ன பண்றோம், நம்மளுடைய புலன்கள் திருப்திக்காக தான் நாம செயல்படுறோம் இல்லையா? சோ எல்லோருமே வந்து இறைவனுடைய திருப்திக்காக நாம செயல்படணும். அவ்வாறு செயல்பட்டா அதுதான் மேன்மையான செயல்கள். அது எப்பவுமே கர்ம பந்தனத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்காது இல்லையா? இப்போ நம்ம பாடி, என்டையர் பாடி வந்து நம்ம ஒரு என்டைட்டியா ஒரு முழு இதுவா எடுத்துக்கும் பொழுது, இந்த கையில உணவு எடுத்து நம்ம வாய்க்கு கொடுத்து நம்ம வந்து அதை மென்று வயிற்றுக்கு முழுங்கினால்தான் அது ஆற்றலாக மாறி நம்ம எல்லாம் இயங்க முடியும் இல்லையா? ஆனா அதே இது கை நான் எடுக்கிறேன் அப்படிங்கறதுக்காக கையே வந்து உணவை எடுத்துக்க முடியுமா? கைக்கு மட்டுமே உணவு போக முடியுமா? கண்டிப்பா போக முடியும். கை இதுல எதை என்ன என்ஜாய் பண்ணுது? ஒண்ணுமே என்ஜாய்மெண்டே கிடையாது இல்லையா? வாய் ஏதாவது என்ஜாய் பண்ணுதா? கிடையாது. நாக்கு ருசிக்கின்றது, ஆனா அது உள்ள போகக்கூடிய அந்த வலிமை எல்லாமே வந்து அதனுடைய சாரம் எல்லாமே வயிற்றுக்கு தான் போகிறது இல்லையா? சோ இந்த ஒவ்வொரு அங்கமும் தனித்தனித்து எதுவுமே வந்து அங்கே வந்து என்ஜாய்மெண்ட் கிடையாது. ஆனா எல்லாம் ஒன்று கூடி முழுமையாக அந்த உணவை ருசிக்கக்கூடிய அந்த பாவம் வந்து நம்ம மனசுக்கு தான் வருது இல்லையா? சோ அது போலதான் நாம் எல்லாருமே இறைவனுடைய பின்ன பகுதிகள். சோ நாம் எதையுமே தனித்து இந்த இடத்துல சுதந்திரமாக வந்து நாம சந்தோஷமாக இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? இறைவனை திருப்திப்படுத்துவதே முதன்மையான கடமை. அவரை திருப்திப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கலி நாமும் வந்து திருப்தி அடையும் இல்லையா? சோ அப்போ இந்த கை வாய் எல்லாமே வந்து திருப்தி அடையிறது வந்து உணவை வந்து நம்ம பிரசாதத்தை சுவீகரித்து அதை வந்து நாம நினைவு கொள்வது, இறைவனை நினைவு கொண்டு நாம செய்யும் பொழுது அது நமக்கு நன்மையை வந்து தருகிறது இல்லையா? அதுதான் இறைவனுக்கு போய் சேர்வதும் இல்லையா? சோ நாம அத்தகைய ஒரு பாவத்தை தான் நாம வந்து கொண்டு வரோம். நான் இந்த இது குறிச்சு வச்சுக்கோ, இந்த கொஸ்டின் மார்க் போறோம் இல்லையா? அதோட அதுக்கப்புறம் இருக்கிறத வந்து அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் கம்சனுடைய வதம் இல்லையா? டேக் இன் நெக்ஸ்ட் கிளாஸ் நெக்ஸ்ட் வீக்ல. வாஞ்சகல்பதாருபிய கிருபா சிந்துபியே வச்ச பதீதனா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமச்சரிய ஹரிதாஸ்